அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அன்பிற்குரிய சகோதரர்களே, வாட்ஸ்அப் மூலமாக கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம பதிலை பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் ஒரு சகோதரர் கேட்குறாங்க, குர்பானி எங்கள் அண்ணன் பேர்லையோ அத்தை பேர்லையோ அம்மா பேர்லையோ நான் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எந்த வணக்கமாக இருந்தாலும் ஒருத்தர் அதை தனக்காக வேண்டி செய்யலாமே தவிர அதை அடுத்தவருக்கு செய்து அந்த நன்மையை அவங்களுக்கு நம்ம சேர்க்க முடியாது. தொழுகை அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்ட வணக்கம். அத்தாவுக்காக வேண்டி அண்ணனுக்காக வேண்டி ஒரு 2 ரக்காத் தொழுது அந்த நன்மையை நம்ம அனுப்பி வைக்க முடியுமா? அப்படி அனுப்பி வைக்க முடியாது. அல்லைசலில் இன்சானி இல்லா மாசா, மனிதனுக்கு அவன் முயற்சித்ததற்குரிய கூலியை தவிர வேற எதுவும் கிடைக்காது அப்படின்னு நல்லா சொல்றான். வலா தசிரு வாசிரத்தும் விசிற உகுரா, ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார் அப்படின்னும் அல்லா சொல்றான். பாவமாக இருந்தாலும் அவங்கவுங்க பாவத்தை அவங்கவுங்க சுமப்பார்கள். அடுத்தவங்க பாவத்தை நம்ம சுமக்க முடியாது, நம்ம பாவத்தை அடுத்தவங்க சுமக்க மாட்டார்கள். அந்த மாதிரி நன்மையாக இருந்தாலும் நமக்கு செய்ய முடியுமே தவிர நம்ம அடுத்தவங்களுக்காக செஞ்சு அதை பார்சல் பண்ண முடியாது. அதுல சில காரியங்கள் விதிவிலக்கா இருக்கு. என்ன காரியம் இருக்கு? ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, தாய் தகப்பனார் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யலாம்டா, நம்ம பிரார்த்தனை செய்யலாம். நம்ம பிரார்த்தனை செய்தால் அந்த நன்மை அவங்களுக்கு போய் கிடைக்கும். அவங்களுக்குன்னு விடுபட்ட நோன்புகள் இருந்தா அதை நம்ம வைப்பதற்கு நம்ம வைத்தால் அவங்களுக்கு அல்லாஹ் நன்மையை தருவான். அதுக்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்குது. அதே மாதிரி இறந்தவங்களுக்காக வேண்டி நம்ம ஹஜ் உம்ரா செய்யறோம். ஹஜ் உம்ரா செய்தோமையானால் உம்ரா மட்டும் தனியா செய்யறதுக்கு ஆதாரம் இல்லை. ஹஜ் செய்யும் போது உம்ராவும் சேர்த்து செய்யறது. இறந்தவங்க மேல ஹஜ் கடமையா இருந்து நம்ம அவங்க அதை நிறைவேற்றாம போயிட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்காக வேண்டி நிறைவேற்றினால் அது அவங்கள செய்ததாக அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். அந்த மாதிரி இறந்தவங்களுக்குன்னு ஒரு நேர்ச்சை இருக்குது, நிறைவேற்றாம மூத்த போயிட்டாங்க, அல்லாஹ் கொண்டு நேர்ச்சை பண்ணிருக்கிறாங்க, அதை நம்ம அவங்களுக்காக வேண்டி என்ன செய்யலாம். இறந்தவங்களுடைய கடன்களை அடைக்கிறது, இறந்தவங்களுடைய மரண சாசனத்தை நிறைவேற்றுறது, இவ்வளவுதான் நமக்கு இறந்தவங்களுக்காக செய்யலாம்னு மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. இதுல குர்பானி வரல. இறந்தவங்களுக்காக வேண்டி குர்பானி கொடுக்குறாங்கல்ல, அத்தா பேர்ல அம்மா பேர்ல எல்லாம் குர்பானி கொடுக்குறாங்க. இறந்தவங்களுக்காக வேண்டி குர்பானி கொடுப்பதற்கு நபி வழியில குர்ஆன்ல ஆதாரம் இல்லை. தில்க உம்மத்துன் கது ஹலத் லஹாமா கசபத்துங்கிறான்ல, அவர்கள் சென்று போன சமுதாயம். சென்று போனவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க செஞ்சது அவங்களுக்கு, நீங்க செய்யறது உங்களுக்கு, இப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால நம்ம இறந்து போனவர்களுடைய பேர்ல நம்ம குர்பானி கொடுக்க முடியாது. இறந்து போனவங்களுக்காக செய்யலாம்னு மார்க்க அனுமதிக்கிறதுல குர்பானிங்கிற வணக்கம் வராது. அதே மாதிரி உயிரோடு இருக்கிறவரும் அவர் தனக்காக வேண்டியும் தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கிற தன்னுடைய குடும்பத்தாருக்காக வேண்டியும் ஒரு ஆடு கொடுப்பாரு. அவர் கொடுத்தால குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் நன்மை கிடைச்சு போயிடும். இதை தாண்டி இன்னொரு ஆளுக்கு, இன்னொரு ஃபேமிலிக்கு ஒரு நன்மையை சேர்த்து வைக்க முடியாது. அவங்க தங்களுக்கு என்ன செய்யணும், குர்பானி கொடுக்கணும். ஆனா நம்ம குர்பானி கொடுக்க உதவி பண்ணலாம். ஒருத்தர் அண்ணங்கார் குர்பானி கொடுக்குற வசதி இல்லாதவராக இருக்கிறாரா, குர்பானி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, நம்ம பொருளாதாரம் என்ன செய்யலாம், அவங்கள குர்பானி கொடுக்க சொல்லி நம்ம ஆர்வப்படுத்தலாம். அந்த மாதிரி செய்யலாமே தவிர குர்பானி கொடுக்கும்போது இது எங்க அண்ணனுக்காக வேண்டி நான் கொடுக்குறேன், இது எங்க தம்பிக்காக வேண்டி நான் கொடுக்குறேன், அத்தா பேர்ல கொடுக்குறேன், அம்மா பேர்ல கொடுக்குறேன்னு சொல்லி அப்படி கொடுக்கறது இல்லை. யார் செலவு பண்றாங்களோ அவங்களுக்கும் அவங்க கட்டுப்பாட்டு கீழே இருக்கிற அவங்க பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியே உங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே இருந்தாலும் உங்களுக்கு கிடைச்சி போயிருமே தவிர நீங்க ஒவ்வொருத்தர் பேர்ல தனித்தனியா கொடுக்க தேவையில்லை. ஒரு குடும்பத்தின் சார்பில் கொடுத்தால அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே நன்மை போய் கிடைச்சிடும். அதே மாதிரி குர்பானி கொடுக்கும் பொழுது என்ன சொல்லணும்னு கேட்டா, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அல்லது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் இதை சொல்லித்தான் நம்ம குர்பானி பிராணி அறுக்கணும். வேற வஜ்ஜகத்தும் தொடங்கக்கூடிய அந்த துவாவை சில பேர் ஓதுறாங்க. அதுக்கு நபி வழியில் ஆதாரம் இல்லை. வேற எந்த துவாவுமே பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பருங்கிறத தவிர வேற எதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதலை. இதை நம்ம குர்பானி பிராணியை அறுத்து முடிந்து விட்டு நம்ம என்ன செய்யலாம், யா அல்லாஹ் இதை எங்கள்கிட்ட இருந்து ஏத்துக்க, எங்களுடைய குடும்பத்தின் சார்பில் இதை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு நம்ம துவா செய்யலாம். சரியா? நமக்கு தெரிந்த மொழியிலேயே நம்ம துவா செய்யலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி பிராணி அறுத்து முடிச்சுட்டு இப்படி கேட்டுக்கிறாங்க,
இறைவா இதை முகமதிடம் இருந்தும் முகமதுடைய குடும்பத்தாரிடம் இருந்தும் இதை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் நபி அவங்க கூட காபத்துல்லாவை கட்டி முடித்து விட்டு புனர் நிர்மாணம் செய்துவிட்டு ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இறைவா எங்களுடைய பணியை எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக, நீ செவியேற்பவன் அறிந்தவன் சொல்லி துவா செஞ்சிருக்கிறாங்க. எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்தாலும் இந்த துவாவை நம்ம செய்யலாம். இந்த வணக்கத்தை எங்கள்கிட்ட ஏற்றுக்கொள்வாயாகன்னு என்ன செய்யலாம், அல்லாட்ட நம்ம கேட்கலாம். இப்போ அந்த அடிப்படையில் ஒருத்தர் குர்பானியை நிறைவேற்றிவிட்டு ரப்பனா தக்கபல் மின்னான்ற துவாவை கூட என்ன செய்யலாம், அவர் ஓதிக்கொள்ளலாமே தவிர குர்பானி பிராணியை அறுக்கும்போது அவருடைய பேரை சொல்லுங்க இவருடைய பேரை சொல்லுங்கன்னு யாருடைய பேரை சொல்லி அறுக்கிறது கிடையாது. அல்லாவுக்காக வேண்டி அறுக்கிறோம், அல்லாவுடைய பேரை சொல்லி அறுக்கிறோம். இதுதான் மார்க்கம் நமக்கு